ஐயோப்பா, உள்ள பாம்பு இருக்குப்பா. ஆமா. வணக்கம் நண்பர்களே, பாண்டிச்சேரி பெட் லவர் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம ஏவி ஏரியாவில் ஒரு டேஞ்சரஸ் இன்சிடெண்ட் ஒன்று நடந்திருக்கு. அந்த இன்சிடெண்ட்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த இன்சிடெண்ட் என்ன, அது வந்து எதனால் நடந்தது, அது வந்து ஃப்யூச்சரில் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ப்ரிகாஷன் பண்ணுன்ற டீட்டெயில்ஸ் பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நடந்த இன்சிடெண்ட் ஃபஸ்ட்டு நம்ம என்னென்னு தெரிஞ்சுப்போம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்னோடய வீட்டு வெராண்டா. இந்த வெராண்டாக்குள்ளே வந்து எனக்கு பிடிச்ச பேர்ட் மியூட்டேஷன்ஸ் எல்லாமே இந்த வெராண்டாக்குள்ளே இருக்கிற கேஜில் தான் நான் வந்து ப்ரீட் பண்ணிட்டுருக்கிறேன். ஸோ இதில் ஒன் ஆஃப் தி கேஜில் ஒரு நெல்லப்பாம்பு வந்து பூந்துடுச்சு. ஸோ அந்த நெல்லப்பாம்பை என் தம்பி இது கேமரா வச்சு கண்டுபிடிச்சேன். கேமரா வச்சு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எங்கள் மாமாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணி அவரோட ஃப்ரெண்டு மூலியமாக அதை நாங்கள் வெளியே எடுத்துட்டோம். ஸோ இந்த வெளியே எடுக்கிற ஃபுல் ப்ராசஸையும் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பண்ண தப்பு என்னென்னு நான் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிறேன். அது வந்து சப்போஸ் நீங்களும் இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து அவாய்ட் பண்ண பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் பண்ண தப்பு என்னென்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கிரில்லில் வந்து முன்னாடி மணி பிளான்ட் கொடி இருந்தது. ஸோ இந்த கிரில் ஃபுல்லாகவே அந்த மணி பிளான்ட்ஸ் தான் இருந்தது. பாம்பு வந்து இந்த மணி பிளான்ட் மூலியமாக வந்து இந்த கேஜுக்குள்ளே பூந்துருக்கு. கேஜ் வந்து நாங்கள் பாட்டை வந்து பாக்ஸாக மாற்றுறதுக்கு இல்லை இது எல்லாமே மாற்றுறதுக்கு ஒரு சின்ன ஓப்பனிங் வச்சுருந்தோம். அந்த ஓப்பனிங் வந்து பேர்ட்ஸ் வெளியே வர முடியாது. ஆனால் அது வந்து நாங்கள் சரியாக ப்ராப்பராக அது வந்து கட்டுக்கம்மி போட்டு பின்னாமல் விட்டுட்டோம். அந்த கேப் மூலியமாக தான் இந்த பாம்பு வந்து உள்ளே பூந்துருக்கு. பூந்து எனக்கு பிடிச்ச 2 பஜ்ஜீஸ் வந்து அது சாப்பிட்டுடுச்சு. ஸோ இன்சிடெண்ட் இதுதான் நடந்த இன்சிடெண்ட்டு. ஸோ மிஸ்டேக் நம்பர் 1 நான் சொல்லிட்டேன். இந்த கேஜில் வந்து அந்த மணி பிளான்ட் கொடி இருந்தது. ப்ளஸ் வந்து கேஜில் ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்தது. மிஸ்டேக் நம்பர் 2 என்னென்னா, ஒரு பஜ்ஜீஸ் வந்து கேஜில் இறந்து கிடந்திருக்கு. ஸோ அந்த இறந்த பஜ்ஜீஸ் வந்து அப்பா வெளியே எடுத்துட்டாங்க. வெளியே எடுத்துட்டு இன்னொரு பஜ்ஜி எங்கன்னு சொல்லிட்டு தேடி பார்க்க பாக்ஸுக்குள்ளே கை விட்டுருக்காங்க. ஸோ அப்போ வந்து அவருக்கு தெரியாது உள்ளே பாம்பு இருக்குன்னு. பட் வந்து பாம்பு ஆப்போசிட் டைரெக்ஷன் இருந்ததால் அவர் எதுவுமே பண்ணலை. அவர் வந்து தொட்டு பார்த்துட்டு ஏதோ மெத்து மெத்துன்னு இருக்குன்னு சொல்லி கை எடுத்துட்டார். ஸோ இது வந்து ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய விஷயம் இது. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து எதாவது கன்ஃபார்ம் பண்ணணுன்னா எல்லாருக்கிட்டையும் இப்போ ஸ்மார்ட் ஃபோன்ஸ் இருக்குது. ஸோ ஸ்மார்ட் ஃபோனை வச்சு கேமரா இருக்குது. எல்லாருக்கிட்டையும் இப்போ வந்து எல்லார் வீட்லேயும் இது ஃபோன் யூஸ் பண்ணிருக்கீங்க. ஸோ எந்த இடத்துலையும் நீங்கள் இது மாதிரி செக் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்கள் ஃபோன் கேமரா ஆன் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணி உள்ளே எதுவும் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கைவிடுங்க. இது வந்து ரொம்பவே தப்பான விஷயம். ஏதாவது ஒரு பாம்பு வந்து ஆப்போசிட் டைரெக்ஷன் இருந்தாலோ அது வந்து என்னால் நினச்சே பார்க்க முடியல என்ன ஆயிருக்குன்னு. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு தான் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கிறேன். ஸோ எங்களோட மாமா ஃப்ரெண்டு வந்துட்டார். அவர் தான் பாம்பு வந்து பிடிக்க போகிறாரு. ஸோ இப்போ பார்க்குறீங்க இந்த ஓப்பனிங் இருக்கு இல்லையா, இது சின்ன ஓப்பனிங் தான். பேர்ட்ஸ் கூட அதால் வெளியே வர முடியாது. இது வழியாக தான் பாம்பு வந்து உள்ளே பூந்துருக்கு. பாம்பு உள்ளே பூந்து இருக்கிற பஜ்ஜீஸ் வந்து சாப்பிட்டுடுச்சு. ஸோ இன்னமும் அந்த பாம்பு வந்து உள்ள பாக்ஸ்குள்ளேயே தான் இருக்குது. வெளியே வராமல் இருக்கிறத வந்து துணி வச்சு நாங்கள் அடைச்சிட்டோம். அடைச்சிட்டு இப்போ வந்து அந்த பாக்ஸ் வந்து வெளியே கழட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸில் வந்து ஒரு டோரும் இருக்குது. நம்ம இன்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு இன்ஸ்பெக்ஷன் டோரும் நம்ம வச்சுருக்குறோம். அந்த டோரையும் நம்ம ப்ராப்பராக க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த மவுத்தில் வந்து ஒரு துணி வச்சு அடைச்சாச்சு. ஃபுல்லாக அடைச்சிட்டு இப்போ வந்து எதுவுமே பண்ணாமல் அதை வந்து வெளியே எடுக்கிறாங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து கேஜ்லேருந்து வெளியே எடுத்தாச்சு. ஸ்னேக் வந்து இன்னமும் அந்த பாக்ஸ்குள்ளேயே தான் இருக்குது. ஸோ இவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணாங்க பாம்பு வந்து என்ன பண்ணுறதுன்னு. ஸோ நல்ல பாம்பு வந்து அடிக்கவும் கூடாது. அடித்தா வந்து இந்த சாஸ்திர சம்பிரதாயம்லாம் எங்கள் வீட்டில் பார்ப்பாங்க. ஸோ நல்ல பாம்பு வந்து எங்களால் அடிக்கவே முடியல. இதை வந்து ரிலீஸ் பண்ணுறது தான் ஒரு நல்ல ஐடியா. ரிலீஸ் பண்ணாலும் மறுபடியும் அதே இடத்துக்கு வந்துருமான்னு ஒரு பயம் இருக்கும்.
ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்னா ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப தூரமாக ஒரு காடு பகுதியில் வந்து அந்த பாம்பு வந்து ரிலீஸ் பண்ணோம். அது எல்லாமே வீடியோவில் வந்து நான் காட்டுறேன் ரிலீஸ் பண்ணது எல்லாமே. ஸோ இப்போ உள்ளே இருக்கிற பாம்பு என்ன சைஸில் இருக்குது நம்ம முதல்ல தெரிஞ்சுப்போம். தலையை வெளியே நீட்டிங்கயா நல்லவர் தான். ஸோ இந்த பாம்பு தான் அது, நல்ல பாம்பு. ஸோ நல்ல பாம்பு அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. உள்ளே தான் ஒரு பஜ்ஜீஸ் இருக்குது பாருங்கள் ஒயிட் கலரில். ஸோ அந்த பஜ்ஜீஸை வந்து பாதி வந்து முழுங்கிட்டு மற்றது கக்கிடுத்து. ஸோ இதை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க, அதையும் நான் வந்து காட்டுறேன். ஸோ வீட்டிலேருந்து ரொம்ப தூரமான இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். வந்து இதை வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ பாம்போட குணாதிசயம் என்ன தான் கடிக்கிறதா இருந்தாலும் மனுஷங்க வந்து அதை மன்னிச்சு விட்டுறணும். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இந்த பாம்பு வந்து மறுபடியும் வந்து விட்டுட்டோம் ஒரு காட்டில். இதுதான் அந்த பஜ்ஜீஸ். ஸோ எனக்கு பிடிச்ச பஜ்ஜீஸை வந்து அது சாகடிச்சிடுது. அந்த பக்கம் திருப்பி அந்த போடு கதவை. இல்லை இப்படி இருந்தால் தான் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியும், இல்லைன்னா இருடுவேன். ஸோ பாம்பு பாக்ஸில் இருந்துட்டு உசுன்னு சத்தம் கொடுத்துட்டு தான் இருக்குது. வெளியே வந்துடுச்சு. ஸோ படம் எடுத்துகிட்டே போகுது பாருங்கள் எப்படி படம் எடுக்குதுன்னு அது. ஸோ நல்ல பாம்பு இது. இந்த பாம்போட சைஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் 4 அடியிலேருந்து 4.5 அடி வரைக்கும் இருக்கும். ஸோ அதை வந்து சேஃபாக நம்ம வந்து ரிலீஸ் பண்ணியாச்சு. பாம்பு சேஃப். பட் என்னோடய பஜ்ஜீஸ் வந்து ஐ லாஸ் மை பஜ்ஜீஸ். ஸோ இனிமேல் அந்த ஸ்னேக் வந்து மறுபடியும் வீட்டுக்கு வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து அதை விட்டுருக்குறோம். ஸோ இதுதான் என்னோடய ஃபேவரட் பஜ்ஜி. பாருங்கள் வந்து பாதி வந்து முழுங்கி மென்று துப்பிடுச்சு. ஐ லாஸ் மை பஜ்ஜீஸ், அதுவும் ஃபேவரட் பஜ்ஜி. ஸோ நடந்த இன்சிடெண்ட் என்னென்னு நீங்கள் பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய விஷயத்தை நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் வந்து பாம்பு வரதுக்கான மெயின் ரீசன் ஸ்மெல்லால் தான் வருது. ஸோ உங்கள் கேஜ் வந்து க்ளீனாக இருக்கணும். அதை வந்து நம்ம டெய்லியும் க்ளீன் பண்ணால் அந்த கொஞ்சம் ஸ்மெல்லு வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அந்த முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்கள் கேஜ் வந்து க்ளீனாக பார்த்துக்கோங்க. ஸ்மெல்லெல்லாம் அடிக்காமல் பார்த்துங்க. பேப்பரு அந்த லிட்டரை எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. செகண்ட் ப்ரிகாஷன் வந்து உங்களுக்கே தெரியாமல் உங்கள் கேஜஸில் எதனா கேப்ஸ் இருக்கலாம். ஸோ அந்த கேப்ஸ் வந்து நீங்கள் அடைக்க பாருங்கள். ஸோ தேர்ட் ப்ரிகாஷன் வந்து நீங்கள் கேஜை சுற்றி கல்லுப்பு போட்டு வைக்கலாம். பாம்பு வந்து வரப்போ அந்த ஷார்ப் எஜஸ் இருக்கும் அந்த கல்லுப்பில். ஸோ அது பட்டு அது வந்து ஃபார்வர்டு அதெல்லாம் மூவ் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் வந்து இந்த மீன் வலை, நரம்பில் பின்னப்பட்ட மீன் வலை இருந்ததுன்னா கேஜை சுற்றி போட்டுருங்க. பாம்பு வந்ததுன்னா அந்த வலையில் மாட்டிக்கும், அதால் ஃபர்தராக மூவ் பண்ண முடியாது. ஸோ இது எல்லாம் தான் பாம்பு வராமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ப்ரிகாஷன். ஸோ இந்த மாதிரியான இன்சிடெண்ட் என்னோடய ஏவியரி மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற உங்களோட ஏவியரியில் நடக்கக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட பிரார்த்திச்சுட்டு இந்த வீடியோ எண்டுக்கு வரும் வித் லாட் ஆஃப் சாரோ. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.